ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அபு கிச்சன். வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பராக சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் நூடுல்ஸ் வேகிறதுக்காக தண்ணி சூடு பண்ண வச்சுருக்கேன். 2 லிட்டர் தண்ணியில் 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கனுக்கு மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோ அளவு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் போட வேண்டாம். அப்போ தான் நம்ம கடையில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி நூடுல்ஸ் கிடைக்கும். இஞ்சி பூண்டு நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். இதுக்கான எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். நான் இந்த பேனில் 150 கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம நூடுல்ஸ்க்கு வச்ச தண்ணி சூடாயிருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நான் 4 நூடுல்ஸ் போட்டிருக்கேன். ஒரு நூடுல்ஸோட அளவு 180 கிராம். நான் 4 சேர்த்துருக்கேன். இது 4லேருந்து 5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நம்ம சிக்கன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ எல்லா சிக்கனையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே இப்படி மொத்தமாகவே சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தனியாக 65 செய்யணுன்னா தான் ஒரு 4 நாளாக போட்டு எடுத்தால் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். இதுக்கு அவ்வளோ கிறிஸ்பினஸ் வேண்டாம். இப்போ நூடுல்ஸு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நூடுல்ஸ் ஒரு 85% வெந்தால் போதும். இப்போ இந்த சிக்கனை நம்ம திருப்பி போட்டுப்போம். இப்போ இந்த அளவு வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயே சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்திலே எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் தான் எண்ணெய் சேர்க்கணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். சிக்கனும் நம்ம ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டும் செய்ய தான் நேரம் எடுக்கும். மீதி எல்லாமே 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய நூடுல்ஸும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவு இருக்கணும். தனியாக வரணும். ரொம்ப வெந்துருச்சுன்னா அப்படியே குழஞ்ச மாதிரி இருக்கும். நல்லாவே இருக்காது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி அழகாக வரும். இப்போ இந்த சிக்கனை அப்படியே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லை நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே அந்த ஃபீல் வேணும்னாலும் இந்த மாதிரி சிக்கனை கட் பண்ணிக்கலாம். நம்ம இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி நூடுல்ஸ் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பேனில் ஒரு குழி கரண்டி அளவு எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இதுக்கு 1.5 முட்டை அளவு நான் சேர்த்துக்கிறேன். நான் 4 பேர் 5 பேர் சாப்பிட்றதுக்காக எல்லாமே அளவு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு பேன் பத்தாததுனால நான் 2 இதுவாக போட்டு எடுக்க போகிறேன். அதனால் 3 முட்டை எடுத்து வச்சேன் நான். அதில் 1.5 முட்டையை ஊற்றி இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடயே இந்த முட்டைக்கு எந்த அளவு உப்பு தேவையோ அந்தளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். சும்மா ஒரு சிட்டிக்கு அளவு தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் பெரிய வெங்காயம் 1/2 வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து சும்மா 1 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். நான் இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வந்ததுக்கப்புறமா நான் கோஸு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நான் அதை சேர்த்துருக்கேன். இதுக்கு கோஸு தான் அதிகமாக சேர்த்துக்கணும்.
கேரட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவும், பீன்ஸ் வந்து 2 ஸ்பூன் அளவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த காய்களுக்கு ஏற்ற உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 2 பேர் அளவு சாப்பிட்ற அளவு நான் நூடுல்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அந்த மசாலா அந்த காய்களோடு நம்ம இதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வந்ததுக்கப்புறம் இது கூட நான் ஒரு கால் இது வந்து குடமிளகாய் வந்து கட் பண்ணியிருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கிறேன். குடமிளகாய் வந்து இந்த ஸ்டேஜில் தான் சேர்த்துக்கணும். சோயா சாஸ் வந்து 1/4 ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம இது கூட. நமக்கு எவ்வளோ சிக்கன் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம் நம்ம. நல்லா இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஸ்பூன் அளவு நான் பிளாக் பெப்பர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டிலையே அரைச்சது, அதனால காரம் இருக்கும். நான் அதனால் ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதில் அந்த ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது நம்மளுடைய நூடுல்ஸில். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.